Good morning students. Now we are going to biology class, 5th lesson, molecular genetics. Previous class we are discussing about translation and the mechanism of translation. இதற்கு முன்னர் உள்ள வகுப்பில் மொழிபெயர்த்தல் மற்றும் மொழிபெயர்த்தல் முறை என்பதை பார்த்தோம். Now this class, the mechanism of translation have a 3 steps. One is the initiation, another one is the elongation, then last one is the termination. இந்த வகுப்பில் மொழிபெயர்த்தலில் 3 நிலைகள் காணப்படுகின்றன. அவை முதலில் இனிஷியேஷன் தொடக்கம், then second one is the elongation நீட்சியடைதல், then third one is the termination. Third one is the termination, நிறைவடைதல் என்று 3 நிலைகள் உள்ளன. அவற்றை பார்ப்போம். The first one is the initiation. The initiation is the first step of the mechanism of translation. Mechanism of translation. தொடக்கம் என்பது மொழிபெயர்த்தலினுடைய முதல் நிலையாகும். The first one is the initiation. First one is the initiation. The initiation of the translation, the initiation of the translation, the E. coli being with the formation of and the initiation complex. Initiation complex. So that consists of a 30S subunit of the ribosome, a messenger RNA and the charged N-formyl methionine. tRNA Fmet formyl methionine tRNA tRNA Fmet formyl methionine and a 3 proteinase initiation factor IF1, initiation factor 1, initiation factor 2, initiation factor 3, initiation factor 3, and then GTP, guanine triphosphate and a magnesium, guanine triphosphate and a magnesium. These are all this the initiation factor. இனிஷியேஷன் ஃபேக்டர் தொடக்க காரணி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது மொழிபெயர்த்தலின் முதல் நிலையாக தொடக்கம், இந்த ஈகோலையின் மொழிபெயர்த்தலின் தொடக்கமாக தொடக்கி கூட்டமைப்பு உருவாகிறது. இக்கூட்டமைப்பில் ரிபோசோமின் 30S 30S துணை அலகுகள், தூதாரண்யே ஆற்றலேற்றம் பெற்ற என்ஃபார்மைல் மெத்தியோனின் கடத்தாரண்யே, என்ஃபார்மைல் மெத்தியோனின் கடத்தாரண்யே, என்ஃபார்மைல் மெத்தியோனின் கடத்தாரண்யே, தென் IF1 IF2 இனிஷியேஷன் ஃபேக்டர் 1 இனிஷியேஷன் ஃபேக்டர் 2 இனிஷியேஷன் ஃபேக்டர் 3 போன்ற 3 புரதத்தன்மை கொண்ட தொடக்க காரணிகள், 3 புரதத்தன்மை கொண்ட தொடக்க காரணிகள், GTP மற்றும் மெக்னீசியம் ஆகியவை அடங்கியுள்ளன, ஆகியவை அடங்கியுள்ளன. திஸ் ஆர் ஆல் த கம்பைன் இஸ் நவுன் அஸ் த இனிஷியேஷன் ஃபேக்டர். இவைகளெல்லாம் சேர்ந்த ஒரு அமைப்பு தொடக்க கூட்டமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. திஸ் இஸ் த இம்பார்ட்டன்ட் ஃபார் த 2 மார்க் கொஸ்டின், இம்பார்ட்டன்ட் ஃபார் த 2 மார்க் கொஸ்டின். யூ நோ திஸ் த எம் கம் டு த டயக்ராம். த ஃபஸ்ட் ஸ்டெப் ஆஃப் திஸ் diagram, the ribosome, for example, this is the ribosome. The ribosome having this the 2 subunit. One is the small subunit, another one is the large subunit. So the small subunit, for example, 70S ribosome means the smaller subunit have a 30S and a large subunit have the 50S.
So the totally having this the 70S ribosome. Now when the initiation complex means when the smaller subunit of this the ribosome 30S subunit, the 30S subunit, and then messenger RNA, this is the inside the ribosome have the messenger RNA and charged N-formyl methionine tRNA. This is the charged N-formyl methionine tRNA. And additionally having this the initiation factor IF1, IF2, IF3 and GTP. GTP, guanine triphosphate and magnesium. The totally these are all is known as the initiation factor. இவைகளெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு தொடக்க கூட்டமைப்பு அல்லது தொடக்கி கூட்டமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. Now come to this the topic. Then the components that the form of the initiation complex, they interact in the serious steps. அதாவது இவற்றில் தொடக்கி கூட்டமைப்பின் உட்கூறுகள் தொடர்ச்சியாக வினைபுரிகின்றன. The initiation complex, they interact the series of the steps. தொடக்கி கூட்டமைப்பின் உட்கூறுகள் தொடர்ச்சியாக வினைபுரிகின்றன. The IF3, initiation factor 3, bind to this the 30S and allow the 30S subunit to bind to the mRNA. அதாவது தொடக்க கூட்டமைப்பின் உட்கூறுகள் தொடர்ச்சியாக வினைபுரிகின்றன. IF3 30S ரிபோசோமோடு இணைவதால் 30S துணை அலகு தூதாரண்யுடன் இணைகிறது. Then another initiation, the protein IF2, then they enhance the binding of charged formylmethionine tRNA to the small subunit in the response to the AUG triplet. மற்றொரு தொடக்க காரணியான IF2 AUG முக்குரியத்திற்கான பதில் வினையாக ஆற்றலேற்றம் பெற்ற ஃபார்மைல் மெத்தியோனின் கடத்து ஆரண்ய உடனான சிறு துணை அலகுகளின் பிணைப்போடு மேம்படுகிறது. சிறு துணை அலகுகளின் மேம்பாட்டுடன் பிணைப்போடு மேம்படுத்துகிறது. Then this steps they sets they are reading the frame so that all subsequent the group of their 3 ribonucleotide are the translated accurately. எனவே இச்செயலினால் படிப்பு சட்டகம் ரீடிங் ஃப்ரேம் படிப்பு சட்டகம் அதற்குரிய இடத்தில் பொருந்தி அமைகிறது. இதனால் அடுத்தடுத்து வரும் 3 ரிபோநியூக்ளியோடைடுகள் துல்லியமாக மொழிபெயர்க்கப்படுகின்றன. This is the important steps of this. Now come to this the diagram. This is the initiation complex. Then come to this the second steps, the second diagram. This is the initiation factor 1, initiation factor 3, initiation factor 2. These are all the initiation factor. Now when this the end, the initiation factor is having this the end, the compound, the form of this the initiation complex interact the serious steps. IF3, the bind to this the 30S and allow the 30S subunit bind the mRNA. The IF3 now is the joined to this the N. IF3, initiation factor, now joined to the 30S subunit. 30S
subunit and bind to the mRNA and bind to the mRNA. This is the first step. The IF3, the first is the bind to the subunit 30. IF3 என்கின்ற இணைப்பு ரிபோசோமில் காணப்படுகின்ற IF3 30S ரிபோசோமுடன் இணைவதால் 30S துணை அலகு தூத RNA உடன் இணைகிறது. IF3 bind to the 30S and allow the 30S subunit bind to the mRNA. IF3 bind to the subunit 30 and bind to the mRNA. mRNA உடன் இணைகிறது. This is the importance of the IF3. Then IF2. The IF2 also get there jointed. The IF2, another one of the protein, they enhance the bind to the charged formyl methionine tRNA. This is the charged, this is the charged, another one of this, binding charged formyl methionine. Charged formyl methionine. The charged formyl methionine tRNA, the IF2 get their jointing. IF2 is the joint to the charged N-formyl, charged formyl methionine tRNA is joined to this IF2, is joined to the IF2. Then the subunit responds to this AUG triplet. AUG triplet, this is the initiation. AUG, the AUG triplet ஓடு இணைகிறது. அதற்கடுத்து IF2 AUG முக்குரியத்திற்கான, இதா தொடக்கு காரணி AUG, அந்த AUG முக்குரியத்திற்கான பதில் வினையாக ஆற்றலேற்றம் பெற்ற ஃபார்மைல் மெத்தியோனின் கடத்த ஆரண்யுடன், ஃபார்மைல் திஸ் இஸ் த இது கடத்த ஆரண்ய டிஆர்என்ஏ, கடத்த ஆரண்யுடன் IF2 ஃபார்மைல் மெத்தியோனின் கடத்த ஆரண்யுடன சிறு துணை அலகுகளின் பிணைப்போடு மேம்படுகிறது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து IF3 ஜாயிண்ட் ஆகுது. இனிஷியலி த IF3 கெட் த ஜாயிண்ட் த சப்யூனிட் 30 அண்டு mRNA 30. தென் ஆஃப்டர் தட் IF2 ஜாயின் டு த டிஆர்என்ஏ. அதுக்கப்புறம் IF2 வந்து எதோட ஜாயிண்ட் ஆகுதுன்னா டிஆர்என்ஏ ஃபார்மைல் மெத்தி டிஆர்என்ஏவுடன், ஃபார்மைல் மெத்தியோனின் கடத்த ஆர்என்ஏவுடன் இணைந்து அது எங்கே ஜாயிண்ட் ஆகுதுன்னா ஏயுஜி, இதுதான் இனிஷியேஷன் ப்ளேஸ். அந்த ஏயுஜி தொடக்கக்காரன் ஏ முக்கிய தொடக்க இடமான ஏயுஜி முக்கியத்திற்கான பதில் வினையாக, அதற்கு பதில் வினையாக இணைகிறது. அதற்கு பதில் வினையாக இணைகிறது. இந்த ஏயுஜி முக்குரியத்திற்கான பதில் வினையாக ஆற்றல் ஏற்றம் பெற்ற ஃபார்மைல் மெத்தியோனுடன் கடத்த ஆரணியுடான சிறு துணை அலகுகளின் பிணைப்பை ஏற்படுத்துகிறது. The first joint the IF3, then second joint the IF2. IF2 கடத்த ஆரணியுடன் இணைகிறது. சிறு துணையில் இணைகிறது. Then next one. Now come to this the topic. After that, the assembly of the ribosomal subunit, mRNA and tRNA represent the initiation complex. Initiation complex. Ribosome துணை அலகுகள், ரிபோசோம் துணை அலகுகள், தூத RNA மற்றும் கடத்த RNA ஆகிய சேர்ந்த கூட்டமைப்பு தொடக்க கூட்டமைப்பு எனப்படுகிறது. வாட் இஸ் மன் பை இனிசியேஷன் காம்ப்ளெக்ஸ்? திஸ் இஸ் த இம்பார்ட்டன்ட் ஃபார் த டூ மார்க் கொஸ்டின். அசம்பிளி ஆஃப் த ரிபோசோமல் சப்யூனிட் எம்ஆர்என்ஏ அண்ட் டிஆர்என்ஏ ரெப்ரசன்ட் த இனிசியேஷன் காம்ப்ளெக்ஸ், ரெப்ரசன்ட் த இனிசியேஷன் காம்ப்ளெக்ஸ். ஒன்ஸ் த இனிசியேஷன் காம்ப்ளெக்ஸ் ஹாஸ் பீன் த அசம்பிள்ட், IF3 இஸ் த ரிலீஸ் அண்ட் அலோ திஸ் த இனிசியேஷன் காம்ப்ளெக்ஸ் to combine the with a 50S ribosomal subunit to form the complete ribosome 70S.
completes ribosome 70s. Now come to this diagram. What is meant by initiation complex? The initiation complex means when the subunit or the ribosomal subunit tRNA and mRNA, these are all combined, is known as the initiation complex. அதாவது தொடக்க கூட்டமைப்பு என்பது ரிபோசோமினுடைய துணை ரிபோசோமினுடைய துணை அலகுகள் மற்றும் தூதாரண்யே, ரிபோசோமின் உள்ளே காணப்படுகின்ற தூதாரண்யே மற்றும் கடத்தாரண்யே, இவை மூன்றும் சேர்ந்து இவை சேர்ந்த கூட்டமைப்பு தொடக்க கூட்டமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. ஓகே, நாவ் when the IF3 is the released and allow the initiation complex. To combine with the 50S ribosomal subunit to form a complete ribosome 70S. IF3 விடுவிக்கப்பட்டு இதனால் இக்கூட்டமைப்பு 50S ரிபோசோம் துணைகளுடன் இணைந்து முழுமையான 70S ரிபோசோம் உருவாகிறது. நவ் த IF3 முதலில் இணைந்த அந்த IF3 ஃபஸ்ட் ஜாயின் த IF3 த IF3 இனிஷியேஷன் ஃபேக்டர் நவ் த ரிலீஸ் ஃப்ரம் த ரிபோசோம் அந்த 30S ரிபோசோம்லேருந்து விடுவிக்கப்பட்டு IF3 விடுவிக்கப்பட்டு அதற்கு கீழே உள்ள பிலோ த 30S, திஸ் இஸ் த 30S ரிபோசோம் சப்யூனிட், திஸ் இஸ் த 50S ரிபோசோம் 50S ரிபோசோம். அப்போ இந்த IF3ங்கிறது 30S ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் எதில் வந்து அட்டாச் ஆகுதுன்னா 50S வந்து அட்டாச் ஆகுது, 50S ரிபோசோம் சப்யூனிட்டில் அட்டாச் ஆகுது. அப்படி அட்டாச் ஆன பிற்பாடு அப்போ ஸ்மால் சப்யூனிட் 30S, லார்ஜ் சப்யூனிட் 50S, வென் கம்பைன் நவ் ஃபார்ம் த 70S ரிபோசோம் முழுமையான கூட்டமைப்பு 70S ரிபோசோம் உருவாகிறது. அப்போ IF3 வந்து ஃபஸ்ட் டைம் 30S ரிபோசோம்லேருந்து ரிலீஸ் ஆகி அந்த கூட்டமைப்பிலேருந்து ரிலீஸ் ஆகி நவ் இஸ் த அட்டாச்சு டு திஸ் 50S ரிபோசோம், 50S ரிபோசோமில் அட்டாச் ஆகுது. அதிலிருந்து விடுபட்டு 30S விடுபட்டு 50S வந்து அட்டாச் ஆகுது, இதில் வந்து ஜாயிண்ட் ஆகும். நவ் இஸ் ஃபார்ம் திஸ் த 70S ரிபோசோம். நவ் த ஃபார்ம் த கம்ப்ளீட் 70S ரிபோசோம், முழுமையான ஒரு 70S ரிபோசோமாக மாற்றம் அடைகின்றன. ஓகே, நவ் கம் டு திஸ் த டாபிக். தென் இன் திஸ் த ப்ராசஸ் In this process, the molecule GTP is the hydrolyzed, provided in the required energy and initiation factor IF2. IF2 and GTP is the released. In this process, IF1. The GTP is the hydrolyzed, the providing the required the energy. In the நிகழ்ச்சியில் GTP மூலக்கூறு நீரார் பகுக்கப்பட்டு தேவையான ஆற்றலை அளிக்கிறது. In this the process, the molecule GTP hydrolyzed, the provide the required energy. In நிகழ்ச்சியின் போது GTP மூலக்கூறு நீரார் பகுக்கப்பட்டு தேவையான ஆற்றலை அளிக்கிறது. Then the initiation factor IF1 and IF2 and GTP are the released. இறுதியாக தொடக்க காரணிகள் IF1 IF2 GDP ஆகியவை விடுவிக்கப்படுகின்றன. This is the initiation factor.
This is the initiation factor. Now come to this the diagram. It, finally when the IF1, IF2, GTP, these are all the released. இவை இறுதியில் விடுவிக்கப்படுகின்றன. இறுதியில் விடுவிக்கப்படுகின்றன. When the GTP had the hydrolyze, then give the energy. GTP நீரால் பகுக்கப்பட்டு அதற்கு ஆற்றல் கொடுக்கப்படுகிறது. இறுதியாக IF1, IF2, GTP இவைகள் விடுவிக்கப்படுகின்றன. This is the steps of the initiation. இவை தொடக்க நிலையினுடைய தொடக்க நிலையினுடைய படிநிலைகள் ஆகும். Then next we can go to the elongation நீட்சியடைதல். Next one is the elongation, நீட்சியடைதல். The second phase of this the translation, the elongation is the second phase of the translation. மொழிபெயர்த்தலினுடைய இரண்டாம் நிலை நீட்சியடைதல் எனப்படுகிறது. Once the both subunit of this the ribosome are assembled with the mRNA, binding site for the two charged tRNA molecules are the formed. அதாவது மொழிபெயர்த்தலின் இரண்டாம் நிலை நீட்சியடைதலாகும். இது தூது RNA உடன் ரிபோசோமின் இரு துணை அலகுகளுடன் சேர்ந்தவுடன் இரு ஆற்றலேற்றம் பெற்ற கடத்த RNA மூலக்கூறுகளுக்கான பிணைப்பிடங்கள் தோன்றுகின்றன. The site in the ribosome are they referred to this the amino acid site A site, and then peptide site P site, and exit site E have their three site having. அதாவது இவற்றுடன் சேர்ந்தவுடன் ரிபோசோமில் உள்ள இப்பகுதிகள் அமினோ ஆசைல் பகுதி ஏ இடம் என்றும் பெப்டிடைல் பகுதி பி இடம் என்றும் வெளியேறும் பகுதி ஈ இடம் என்றும் குறிக்கப்படுகின்றன. Now come to this diagram. Second steps is known as the elongation. This is the first steps of the elongation. Now when the ribosome, the two subunit of the ribosome, this is the smaller subunit, this is the larger subunit. Now the two subunit get the joining, and inside have the mRNA, so have this the joining mRNA and binding for the two charged tRNA. This is the tRNA, two charged tRNA get the joining. When the three site form the ribosome, one is the A site, this is the A site. The A site is having this amino acyl site, is known as the A site. Another one site is known as the P site. The P site means peptidyl site. Another one site is known as the E site, exit site. So the three site is the forming when joining the ribosome, two subunit of the ribosome. அதாவது மொழிபெயர்த்தலுடைய இரண்டாம் நிலை நீட்சியடைதல் எனப்படுகிறது. இவற்றில் தூது RNAவுடன் இது சிறிய சப்யூனிட், சிறிய துணையலகான ரிபோசோம், இவை பெரிய துணையலகான ரிபோசோம். இரண்டு துணையலகான ரிபோசோம் ஒன்றிணையும் போது தூது RNA, அதனுள் தூது RNA உள்ளது. தூது RNA உடன் இணையும் போது அதனுடன் இரண்டு கடத்து RNAக்களும் இணைகின்றன. அப்பொழுது ரிபோசோமில் மூன்று இடங்கள் தோன்றுகின்றன. ஒன்று ஏ, மற்றொன்று பி, மற்றொன்று இ. ஏ என்பது அமினோ அசைல் பகுதி ஏ என்றும் பி என்பது பெப்டிடைல் பகுதி P
பி என்றும் அடுத்து இ எக்ஸைட் வெளியேறும் பகுதி இ என்றும் தோன்றுகிறது. மூன்று குறிக்கப்படுகின்றன. நவ் கம் டு திஸ் தியர் டாபிக். நவ் வென் த சார்ஜ் தி இனிஷியேட்டார் The charged initiator, tRNA bind to the P site. Charged initiator, tRNA, first the bind to the bind to the P site. The next step is the prokaryotic translation to the position the second tRNA at the A site. At the A site. A site of the ribosome. A site of the ribosome form this the hydrogen bonds between this the anticodon and the second codon on the mRNA. Second codon on the mRNA. Then step 1. அதாவது இவை இணைந்த பிறகு ஆற்றலேற்றம் பெற்ற தொடக்கி கடத்து RNA ஆற்றலேற்றம் பெற்ற தொடக்கி கடத்தாரணியை பி இடத்தில் பிணைகிறது. ப்ரோகேரியாட்டுகளின் மொழிபெயர்த்தலின் அடுத்த நிலை இரண்டாவது கடத்தாரண்யவை ரிபோசோமின் ஏ இடத்தில் பொருத்துவதாகும். இதனால் தூதாரண்யவின் இரண்டாவது குறியீடு மற்றும் எதிர்குறியீடு ஆகியவற்றிற்கிடையே ஹைட்ரஜன் பிணைப்பு உருவாகிறது. ஹைட்ரஜன் பிணைப்பு உருவாகிறது. நவ் கம் டு திஸ் த டயக்ராம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் டயக்ராம். This is the first step of this. Now, when this the end, the charged initiator tRNA bind to the P site. Charged initiator tRNA. This is the tRNA. Now bind to the P site. Now bind to the P site. The next step in the prokaryote translation, the position of the second tRNA. This is the second tRNA. In this the second tRNA is bind to the A site. Bind to the A site. When the ribosome to the form the hydrogen bond between the anticodon and the second codon. So hydrogen bond. இதற்கு இடையில் உள்ள ஹைட்ரஜன் பிணைப்பு. This is the anticodon. This is the codon. Second codon. இதற்கு இடையில் ஹைட்ரஜன் பிணைப்பு பிணைக்கப்பட்டுள்ளது. On the mRNA is on the mRNA. In this the hydrogen bonds between the anticodon and the codon between on the mRNA. இவை இணைந்திருப்பது codon இக்குறியீடு எதிர்கூடிய இரண்டும் இணைந்திருப்பது mRNAவின் மீது இணைந்துள்ளது. அதாவது ஆற்றலேற்றம் பெற்ற தொடக்கு கடத்தாரண்யே பி இடத்தில் இணைகிறது. பி இடத்தில் இணைகிறது. தொடக்கு கடத்தாரண்யே எங்கே இணையுது? பி இடத்தில் இணையுது. அதற்கு அடுத்து ப்ரோகேரியாட்டில் மொழிபெயர்த்தல் அடுத்த இரண்டாவது கடத்தாரண்யவை ரிபோசோம் ஏ இடத்தில் இணைகிறது. அப்போ இவற்றுக்கு இடையில் தூதாரண்யேவின் இரண்டாவது குறியீடு மற்றும் எதிர்குறியீடு ஆகியவற்றுக்கிடையே ஹைட்ரஜன் பிணைப்பு உருவாகிறது. இது தூதாரண்யே. அப்போ தூதாரண்யே குறியீடு எதிர்குறியீடுக்கு இடையிலே என்ன பிணைப்பு இருக்குதுன்னா ஹைட்ரஜன் பிணைப்பு உள்ளது. ஹைட்ரஜன் பிணைப்பு உள்ளது. திஸ் இஸ் த ஃபஸ்ட் ஸ்டெப் ஆஃப் திஸ் இலாங்கேஷன். நவ் கம் டு திஸ் தேர் டாபிக். த அனதர் ஒன் ஆஃப் திஸ் த செகண்ட் ஸ்டெப் ஆஃப் த இலாங்கேஷன். This steps require this the correct transfer of the RNA and another GTP and two protein is called as the elongation factor. The EF means elongation factor. Elongation factor TS and elongation factor TU is the need for this. அதாவது இப்படிநிலைக்கு சரியான கடத்து RNA இன்னொரு GTP மற்றும் நீட்சி காரணிகளான இரு புரதங்கள்
elongation factor TS மற்றும் elongation factor TU ஆகியவை தேவைப்படுகின்றன Then the ones they are charged tRNA molecule positioned at the A site and the enzyme peptidyl transferase catalyze the formation peptide bonds that the link to link the two amino acids together this is the second step of this the elongation அதாவது கடத்து RNA மூலக்கூறு ஏ இடத்தில் பொருந்தியவுடன் இரு அமினோ அமிலங்களை இணைப்பதற்கான பெப்டைட் பிணைப்புகள் உருவாகின்றன. Now come to the steps 2. This is the steps 2 of the elongation. Steps 2 of the elongation. அதாவது இந்த once the tRNA molecules is the position the A site. tRNA molecule A site position the A site. The enzyme peptidyl transferase the catalyze. Peptidyl enzyme is the catalyze. Then the formation of the peptide bonds and link two amino acids together. அதாவது இவற்றில் கடத்து RNA மூலக்கூறு ஏ இடத்தில் பொருந்தியவுடன் இரு அமினோ அமிலங்களை இணைப்பதற்கு பெப்டைடு பிணைப்புகள் உருவாகின்றன. என்ன இணைப்பு? இரு அமினோ அமிலங்களை இணைப்பதற்கு பெப்டைடு பிணைப்புகள் உருவாகின்றன. இவ்வினைக்கு பெப்டிடைல் டிரான்ஸ்பரேஸ் நொதி வினைவேக மாற்றியாக செயல்படுகின்றன. பெப்டிடைல் டிரான்ஸ்பரேஸ் அப்படிங்கிற நொதி வினைவேக மாற்றியாக செயல்படுகின்றன. பெப்டிடைல் டிரான்ஸ்பரேஸ் இஸ் த கேட்டலைஸ். கேட்டலைஸ்னா வினைவேக மாற்றியாக பெப்டைட் பாண்ட்ஸ் வந்து உருவாவதற்கு பெப்டைடைல் டிரான்ஸ்பரேஸ் அப்படிங்கிறது வினைவேக மாற்றியாக கேட்டலைட்டிக்காக செயல்படுகின்றன. எதற்கு? இரண்டு அமினோ அமிலங்கள் இணைவதற்கு பெப்டைட் பாண்ட்ஸ் தேவைப்படுது. அந்த பெப்டைட் பாண்ட்ஸ் வந்து பெப்டைடு பிணைப்பு உருவாவதற்கு பெப்டிடைல் டிரான்ஸ்பரேஸ் அப்படிங்கிறது வினைவேக மாற்றியாக செயல்படுகின்றன. கேட்டலைட்டிக் ஃபங்க்ஷனாக செயல்படுகின்றன. திஸ் இஸ் த செகண்ட் ஸ்டெப் ஆஃப் திஸ். தென் நெக்ஸ்ட் கோ டு திஸ் தம் The next step of this, at the same time, the covalent bond between the amino acids and the tRNA occupying the P sites and hydrolyze the broken. அதே சமயம் ஆர்என்ஏவிற்கும் பி இடத்தில் உள்ள கடத்து ஆர்என்ஏவுக்கும் அமினோ அமிலத்திற்கும் இடையே சகப்பிணைப்பு நீரார் பகுக்கப்பட்டு உடைகிறது. Produce the product of this reaction is the dipeptide
which attached the three end of the RNA, still they release the residing in the A site. Residing in the A site. அதன் பிறகு இவ்வினையின் வினை விளைபொருளான டைபெப்டைட் ஏ இடத்தில் உள்ள கடத்தாரணியின் த்ரீ டேஸ் முனையில் இணைக்கப்படுகிறது. நீட்சியடைதல் மீண்டும் நிகழ பி இடத்தில் உள்ள கடத்தாரணியே ஆற்றல் நீக்கம் பெற்று பெரிய துணை அலையிலிருந்து விடுவிக்கப்படுகிறது. Then the for the elongation to be this the repeated, the tRNA is the attached to this the P sites, attached to the P sites. Now this the uncharged is the released from this the large subunit. Uncharged is released from the large subunit. Now come to this the diagram. The second step is the finish. Now come to steps. The second steps also. Now having this the elongation at the same time. At the same time, colon bond between this the amino acids and tRNA occupying this the P sites is the hydrolyzed the broken. அதே சமயத்தில் அதே நேரத்தில் பி இடத்தில் உள்ள கடத்தா RNAவுக்கும் அமினோ அமிலத்திற்கும் இடையே உள்ள சகப்பிணைப்பு நீரார் பகுக்கப்பட்டு உடைகிறது. இந்த பி சைட்டில் உள்ள கடத்த RNA கோவலன் பான் அதில் இருக்கக்கூடிய சகப்பிணைப்பு நீரார் பகுக்கப்பட்டு உடைகிறது. தென் வென் திஸ் தி ப்ராடக்ட் ஆஃப் திஸ் த ரியாக்ஷன் இஸ் த டைபெப்டைட் விச் அட்டாச்சு டு திஸ் த த்ரீ எண்ட் ஆஃப் திஸ் த tRNA ஸ்டில் ரெசிடிங் திஸ் தி ஏ சைட்ஸ் ஃபார் இலாங்கேஷன் டு பி திஸ் த ரிப்பீட்டட் ஃபார் த இலாங்கேஷன் கெட் த ரிப்பீட்டட் மீண்டும் அதனுடைய நீட்சியடைதல் தொடங்குகிறது. அப்பொழுது இவ்வினைக்கு விளைபொருளான ஏ இடத்தில் உள்ள கடத்தாரணியே த்ரீ டேஸ் முனையில் இணைக்கப்படுகிறது. தென் வென் திஸ் தி எம் த இலாங்கேஷன் டு பி திஸ் த ரிப்பீட்டட் tRNA இஸ் த அட்டாச்சு டு திஸ் த பி சைட் which now the uncharged is the released from the large subunit. அதே போன்று நீட்சியடைதல் மீண்டும் நிகழ பி இடத்தில் உள்ள கடத்தாரணியே ஆற்றல் நீக்கம் பெற்று பெரிய துணை துணை அலகிலிருந்து விடுவிக்கப்படுகிறது. ஃபைனலி வென் திஸ் தி tRNA ரிலீஸ்ட் ஃப்ரம் த large subunit of the ribosome. இறுதியாக கடத்தாரணியே பெரிய துணை அலகிலிருந்து விடுவிக்கப்படுகிறது. Then the uncharged tRNA moves through the E site on the ribosome. அதே போன்று ஆற்றல் நீக்கம் பெற்ற கடத்தாரணியை ரிபோசோமின் ஈ இடத்துக்கு செய்கிறது. அப்போ அந்த கடத்தாரணியை ஆற்றல் நீக்கம் பெற்று அவை வெளியேறும் பகுதியான ஈ இடத்திற்கு செல்கிறது. திஸ் இஸ் த செகண்ட் ஸ்டெப் ஆஃப் திஸ். நவ் கோட் திஸ் தி நெக்ஸ்ட் டைம் the entire mRNA, the tRNA, AA1, AA2, the complex, they shift in the direction of the P site by the distance of the 3 nucleotide. அதற்கடுத்து தூதாரண்யே
கடத்தாரண்யே ஏஏ ஒன் அதாவது ஆ ஆ ஒன் அடுத்து ஏஏ டூ ஆ ஆ டூ என்ற கூட்டமைப்பு முழுவதும் மூன்று நியூக்ளியோடைடு தொலைவில் பி இடம் உள்ள திசை நோக்கி இடம்பெயர்கிறது. This is the steps 3. Now come to this diagram. The third step of this. The A இடத்தில் இருந்த tRNA. When this the A places of this the tRNA. The entire mRNA and tRNA AA1 AA2 complex the shift to the direction of the P site. Shift to the direction of the P site. அதாவது ஏ பிளேஸில் இருந்த அந்த டிஆர்என்ஏ நவ் ஷிஃப்ட் டு திஸ் தி பி சைட். வை? ஏற்கனவே இந்த பி சைட்டில் இருந்த கடத்தாரண்யே வெளியில் போயிடுச்சு. லார்ஜ் சைஸ் ஆஃப் த ரிபோசோம்லேருந்து இ சைட் வழியாக வெளியில் போயிடுச்சு. அப்போ ரெண்டாவது கடத்தாரண்யே ஏ சைட்டில் இருந்த ரெண்டாவது கடத்தாரண்யே என்னாவது நவ் மூவ் டு திஸ் த பி சைட். நவ் மூவ் டு த பி சைட். அப்போ ஃபஸ்ட்டு கடத்தாரண்யை வெளியில் போனவுடனே ரெண்டாவது கடத்தாரண்யே ஏ சைட்டில் அட்டாச் ஆகிருந்த ரெண்டாவது கடத்தாரண்யே என்னாவது பி சைட்டில் போயிட்டு அட்டாச் ஆகுது. ஸோ திஸ் இஸ் தி தேர்ட் ஸ்டெப் ஆஃப் திஸ். ஸோ த நவ் இஸ் த அட்டாச் டு திஸ் த எம்ஆர்என்ஏ பி சைட் அண்ட் ஏஏ ஒன் ஏஏ டூ திஸ் ஆர் ஆல் ஹேவிங் திஸ் த அட்டாச் இன் திஸ் த பி சைட். இந்த பி சைட்டில் ரெண்டாவது கடத்தாரண்யே இப்போ எங்கே போய் அட்டாச் ஆகுது? பி சைட்டில் அட்டாச் ஆகுது. எப்போ? ஃபஸ்ட்டு கடத்தாரண்யை வெளியில் போன பிற்பாடு ரெண்டாவது கடத்தாரண்யே ஏ சைட்லேருந்து இப்போ பி சைட்டுக்கு மூவ்மெண்ட் ஆயிடுச்சு. திஸ் இஸ் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் திஸ் அண்ட் கெட் த அட்டாச் கெட் த அட்டாச். திஸ் இஸ் த தேர்ட் ஸ்டெப்ஸ். தென் த த்ரீ நியூக்ளியோஸ் டிஸ்டன்ஸ் ஆஃப் த த்ரீ நியூக்ளியோஸ் நியூக்ளியோடைட்ஸ் அதாவது இவற்றினுடைய பி இடத்தில் உள்ள திசை நோக்கி இடம்பெயர்கிறது. நியூக்ளியோடைடு தொலைவில் உள்ள மூன்று நியூக்ளியோடைடு பி இடத்தில் உள்ள திசை நோக்கி இடம்பெயர்ந்து அதனுடன் இணைகிறது. திஸ் இஸ் த தேர்ட் ஸ்டெப். த நெக்ஸ்ட் கோ டு த ஃபோர்த் ஸ்டெப். த ஸ்டெப்ஸ் The next one is the fourth steps. The fourth step of this, they record this. This is the steps. This is the steps to record the several elongation factor. E of elongation factor, the energy derived from this the hydrolyze the GTP. This result in this the third triplet the mRNA to accept the another charged tRNA into this the A site. Into the A site. அதாவது நான்காவது நிகழ்ச்சியில் நிகழ்வுக்கு நீட்சி காரணிகள் பலவும் நீரால் பகுக்கப்பட்ட GTP தரும் ஆற்றலும் தேவைப்படுகின்றன. இதன் விளைவாக தூது ஆரண்யவின் மூன்றாவது முக்கியம் ஆற்றலேற்றம் பெற்ற கடத்த ஆரண்யை ஏ இடத்தில் அனுமதிக்கிறது. ஏ இடத்தில் அனுமதிக்கிறது. தென் ஸோ த ஸ்டெப்ஸ் ரெக்யூர் த செவரல் இலாங்கேஷன் ஃபேக்டர் த எனர்ஜி டிரைவ்டு ஃப்ரம் த ஹைட்ரலைஸ் த ஜிடிபி திஸ் ரிசல்ட் த தேர்ட் ட்ரிப்ளட் எம்ஆர்என்ஏ டு அக்செப்ட் த அனதர் சார்ஜ்டு டிஆர்என்ஏ இன்டு த ஏ சைட். அதன் பிறகு நவ் கம் டு திஸ் த ஃபோர்த் ஸ்டெப் ஆஃப் திஸ். திஸ் இஸ் த ஃபோர்த் ஸ்டெப்.
அதாவது ஏற்கனவே ஃபஸ்ட்டு டிஆர்என்ஏ ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஆஃப் த கடத்தாரண்யே வெளியில் போயிடுச்சு இசைட் வழியாக. அப்போ ரெண்டாவது கடத்தாரண்யே ஏ சைட்லேருந்து இப்போ பி சைட் பி சைட்டுக்கு வந்துருச்சு. அப்போ மூணாவது கடத்தாரண்யே இது மூணாவது கடத்தாரண்யே த தேர்டு டிஆர்என்ஏ மூணாவது கடத்தாரண்யே நவ் இஸ் த அட்டாச்சு டு த ஏ சைட். அப்போ ஒவ்வொரு கடத்தாரண்யே வெளியில் போக போக நியூக்கு புதிய கடத்தாரணி என்னாவது அட்டாச்மெண்ட் ஆகுது. திஸ் இஸ் த இம்பார்ட்டன்ட் ஆஃப் த டிரான்ஸ்லேஷன். இதுதான் மொழிபெயர்ப்பினுடைய முக்கியத்துவமாகும். அப்போ இதுக்கான எனர்ஜி ஆற்றல் இதுக்கு வந்து ஜிடிபி நீரால் பகுக்கப்பட்ட ஜிடிபி தரும் ஆற்றல் தேவைப்படுகிறது. ஹைட்ரலைஸ்டு ஜிடிபி இஸ் த நீட் ஃபார் த எனர்ஜி. இதுக்கு இந்த கடத்தாரணியுக்கு தேவையான எனர்ஜி அதனுடைய கடத்தாரணியுக்கு எனர்ஜி தேவை. அப்போ இந்த கடத்தாரணியுக்கு எனர்ஜி எங்கேருந்து கிடைக்குதுன்னா ஜிடிபி ஹைட்ரலைஸ்டு ஜிடிபி நீரார் பகுக்கப்பட்ட அந்த ஜிடிபியிலிருந்து தான் இந்த கடத்தாரணியுக்கு எனர்ஜி கிடைக்குது. அப்போ ஒவ்வொரு கடத்தாரண்யவும் ரிலீஸ் ஆகுது. அப்போ ரிலீஸ் ஆகிறப்ப புதுசாக ஒரு கடத்தாரண்யே ஏ சைட்டில் அட்டாச் ஆகும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் பி சைட்டு, தென் யூ ஹாவ் த ரிலீஸ் த்ரூ த எக்ஸிட் இ சைட் வழியாக வெளியேறும் பகுதி வழியாக வெளியேறுது. ஸோ இட்ஸ் த அட்டாச்சு டு த அமினோ ஆசிட்ஸ். அந்த டைமில் தான் ரெண்டு ரிபோசோம் ரெண்டு சப்யூனிட் ஆஃப் த ரிபோசோம் ரெண்டும் அட்டாச்மெண்ட் ஆகி அமினோ ஆசிட்ஸ்னால என்னாவது டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்க்கப்படுகிறது. திஸ் இஸ் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் திஸ். நாட் தி நெக்ஸ்ட் ஒன் இஸ் த நெக்ஸ்ட் கோ டு த நெக்ஸ்ட் ஸ்டெப் ஃபிஃப்த் ஸ்டெப் ஆஃப் திஸ். Then the fifth and sixth step, fifth and sixth step of this, the sequence of the elongation, the sequence of the elongation repeated over and over fifth and sixth, and additional amino acids added to the growing polypeptide each time the mRNA advanced through the ribosome. அட்வான்ஸ் துறை தான் ரிபோசோம். அதாவது இவற்றில் இவ்வகையில் வரிசை நீட்சி தொடர்ந்து அடுத்தடுத்து நடைபெறுகிறது. படிநிலை ஐந்து மற்றும் ஆறு ரிபோசோம் வழியாக தூதாரண்யம் முன்னேறும் ஒவ்வொரு முறையும் வளரும் பாலிபெப்டைடுடன் கூடுதல் அமினோ அமிலங்கள் இணைக்கப்படுகின்றன. கூடுதல் அமினோ அமிலங்கள் இணைக்கப்படுகின்றன. ஒன்ஸ் த பாலிபெப்டைட் செயின் இஸ் த அசம்பிள் இட் த எமர்ஜ் அவுட் ஃப்ரம் திஸ் த பேஸ் ஆஃப் த லார்ஜ் சப்யூனிட் பேஸ் ஆஃப் த லார்ஜ் சப்யூனிட். நவ் கம் டு திஸ் டயக்ராம். த ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் திஸ் இஸ் த ஃபிஃப்த் திஸ் இஸ் த சிக்ஸ்த். நவ் கம் டு திஸ் த ஃபிஃப்த். வென் தென் த ஃபஸ்ட் டிஆர்என்ஏ இஸ் த ரிலீஸ்டு, second tRNA is the attached, then third also have this the attached to this the A. அப்போ third tRNA ஏவில் வந்து அட்டாச்மெண்ட் ஆகுது பெப்டைட் பாண்ட்ஸ்னால. அதுக்கு வந்து எனர்ஜி ஜிடிபி ஜிடிபினால் எனர்ஜி கிடைக்குது. அதை ஜிடிபி கெட் த ஹைட்ரலைஸ் அது நீரார் பகுக்கப்பட்டு எனர்ஜி கிடைக்குது. ஸோ த எலாங்கேஷன் ஃபேக்டர் ஆல்சோ எலாங்கேஷன் ஃபேக்டர் இணைப்பு நீட்சிப்பு புரதங்கள் காணப்படுகிறது. இஎஃப்டிஎஸ்ஸு இஎஃப்டியூ திஸ் ஆர் ஆல் கிவ் த எனர்ஜி. அதுவும் வந்து எனர்ஜியை கொடுக்குது. இப்போ என்னன்னா வென் ஹேவிங் திஸ் தி ஃபிஃப்த் அண்டு ஃபிஃப்த் ஸ்டேஜ் ஃபிஃப்த் அண்டு சிக்ஸ்த் ஸ்டேஜஸ் ஆஃப் திஸ் த அடிஷ்னல் அமினோ ஆசிட்ஸ் இஸ் த க்ரோயிங் பாலிபெப்டைட் த சீக்வன்ஸ் ஆஃப் த இலாங்கேஷன் த ரிப்பீட்டட் ஓவர் அண்டு ஓவர் இதனுடைய நீட்சியடைதல் மீண்டும் மீண்டும் நடைபெறுகிறது. இவ்வகையான இவ்வகையில் வரிசை நீட்சி அடுத்தடுத்து நடைபெறுகிறது மீண்டும் மீண்டும் நடைபெறுகிறது. ஒரு கடத்தாரண்யம் வெளியில் போயிருச்சுன்னா இன்னொரு கடத்தாரண்யம் அட்டாச்மெண்ட் ஆகும். அப்போ அமினோ ஆசிட்ஸ் வந்து ரீட் அவுட் பண்ணிக்கிட்டு முன்னாடி வருது, ஃபார்வர்ட் முன்னாடி வருது, ரிபோசோமோட முன்னாடி வருது. அப்போ இது அமினோ ஆசிட் இந்த இதை வந்து ரிபோசோம் இதுக்குள்ளார எம்ஆர்என்ஏ இந்த எம்ஆர்என்ஏ ரிபோசோமோட அமினோ ஆசிட்ஸை ரீட் பண்ணிக்கிட்டு முன்னாடி வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ ஒரு ஒவ்வொரு கடத்தாரண்யம் ரிலீஸ் ஆகுது. அதே சமயத்தில் ஒவ்வொரு கடத்தாரண்யம் உள்ளார என்ட்ராகி அட்டாச்மெண்ட் ஆகுது. இதுக்கு எனர்ஜி தேவைப்படுது.
with the help of this GTP. With the help of the GTP. So the move forward, mRNA get the move forward and the ribosome also get the move forward. அப்ப நீட்சி அடைதல் முன்னாடி போய்கிட்டே இருக்கு forward. Then when this the fifth and sixth step is the growing, additionally amino acids added to the growing polypeptide. The each time the mRNA advance through the ribosome. ரிபோசோம் வழியாக தூது RNA முன்னேறும் ஒவ்வொரு முறையும் வளரும் பாலிபெப்டைடுடன் கூடுதல் அமினோ அமினங்கள் இணைக்கப்படுகின்றன. Now come to this the sixth. அப்ப ரிபோசோமோட அமினோ அமினங்கள் பாருங்க, இப்போ இங்க இருந்து ரிபோசோம் கொஞ்சம் லாஸ்ட் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் ரிபோசோம் பார்த்தீங்கன்னா 5 டாஸ்ல இருந்திருக்கும். அப்போ 5 டாஸ்ல இருந்த அந்த ரிபோசோம் நவ் கெட் த மூவ் ஃபார்வர்ட். The, when the two subunit get their joining, ரெண்டு சப்யூனிட்டும் ஜாயின்ட் ஆகுது. அப்போ டிஆர்என்ஏ அட்டாச் ஆகுது, ஃபஸ்ட்டு பி ஏ சைட்டில் அட்டாச் ஆகும், பி சைட்டில் அட்டாச் ஆகுது, அப்போ ரிலீஸ் ஆகுது. அப்புறம் இன்னொரு டிஆர்என்ஏ அட்டாச் ஆகும், ஏ சைட்டு பி சைட்டு ரிலீஸ் ஆகுது. இப்படி தொடர்ச்சியாக ரிலீஸ் ஆகிறப்ப அதில் இருக்க ரிபோசோம், அதில் இருக்கக்கூடிய எம்ஆர்என்ஏ அமினோ ஆசிட்ஸை வந்து ரீட் அவுட் பண்ண பண்ண அது என்ன ஆகுது, ஃபார்வேர்ட் ஆகுது, முன்னேறி போய்கிட்டே இருக்கு. ஃபைவ் ஃப்ரம் த ஃபைவ் டேஸ் டு த த்ரீ டேஸ், ஃபைவ் டேஸ்ல இருந்து த்ரீ டேஸுக்கு மூவ் ஃபார்வேர்ட், அப்படி முன்னேறி போய்கிட்டே இருக்கு. அப்படி போகிறப்ப என்ன ஆகுதுன்னா, வென் த அமினோ ஆசிட்ஸ் நவ் கெட் த ஜாயின்டிங், இதில் இருக்கக்கூடிய ரீட் அவுட் பண்ணுற அந்த அமினோ ஆசிட்ஸ் வந்து எங்கே ஜாயின்ட் ஆகுதுன்னா பாலிபெப்டைட் செயின்ஸோட ஜாயின்ட் ஆகுது. கடத்தாரண்யில் என்ட்ரில் இருக்கக்கூடிய அந்த அமினோ ஆசிட்ஸ் வந்து கடத்தாரணியோட எண்டில் இருக்கக்கூடிய பாலிபெ பெப்டைட் செயினோட இணைஞ்சி நவ் ஃபார்ம் திஸ் த பாலிபெப்டைட் செயின், நவ் கெட் த பாலிபெப்டைட் செயின். ஸோ வென் த அடிஷ்னல் த ஒன்ஸ் த பாலிபெப்டைட் செயின் இஸ் த அசம்பிள் த எமர்ஜ் அவுட் ஃப்ரம் த பேஸ் ஆஃப் த லார்ஜ் சப் யூனிட், இறுதியாக பாலிபெப்டைட் சைக்கிளி சேர்க்கை முடிந்தவுடன் பெரிய அளவிலிருந்து அது விடுவிக்கப்படுகிறது. வென் த அமினோ ஆசிட்ஸ் கெட் த அமினோ ஆசிட்ஸ் நவ் கெட் திஸ் ஜாயின் டு த பாலிபெப்டைட், அந்த அமினோ ஆசிட்ஸ் வந்து ரீட் அவுட் பண்ணணும் பாலிபெப்டைடோட இந்த கடத்த அரணியோட இருக்கக்கூடிய பாலிபெப்டைடோட இணைஞ்சு இணையுது. தென் ஃபைனலி வென் த பாலிபெப்டைட் செயின் இஸ் த டிட்டாச்சு ஃப்ரம் த லார்ஜ் சப் யூனிட் ஆஃப் த ரிபோசோம், இறுதியாக இந்த பாலிபெப்டைட் செயின் வந்து லார்ஜ் சப்யூனிட் ரிபோசோம்னுடைய லார்ஜ் சப்யூனிட்ல இருந்து விடுபட்டு போகுது. திஸ் இஸ் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் திஸ், திஸ் இஸ் த டிரான்ஸ்லேஷன். அப்போ அமினோ ஆசிட்ஸ் எல்லாம் பாலிபெப்டைட் செயினாக மாறி இறுதியாக ரிபோசோம்லேருந்து வெளியேறுது. அப்போ ஸ்டார்டிங்கில் இருந்த அந்த ரிபோசோம், ஃபைவ் டேஸில் இருந்த ரிபோசோமு இப்போ எங்கே வந்துருச்சு, த்ரீ டேஸுக்கு வந்துருச்சு. ஸோ ஹாவ் த மூவ் ஃபார்வேர்ட் வித் ஹெல்ப் ஆஃப் த எம்ஆர்என்ஏ, எம்ஆர்என்ஏ மூலமாக அதனது எம்ஆர்என்ஏ ரிபோசோம் இதெல்லாம் மூவ் ஃபார்வர்ட் ஆகுது, அமினோ ஆசிட்ஸ் ரீட் அவுட் பண்ணுது. தென் ஃபைனலி ஃபார்ம் த பாலிபெப்டைட் செயின், தென் பாலிபெப்டைட் செயின் ஃபைனலி இஸ் த டிட்டாச்சு ஃப்ரம் த லார்ஜ் சப் யூனிட் ஆஃப் த ரிபோசோம், இறுதியாக இந்த பாலிபெப்டைட் செயின் பெரிய ரிபோசோம்னுடைய பெரிய துணை அலகிலிருந்து விடுபடுகிறது. திஸ் இஸ் த கினிசி, திஸ் இஸ் த இலாங்கேஷன் ஸ்டெப்ஸ். Then last one is the termination. Last one is the termination. After the elongation is known as the termination. In this the termination is the third phase of the translation. மொழிபெயர்த்தலினுடைய மூன்றாம் நிலை நிறைவடைதல் ஆகும். The termination of the protein synthesis occur when this three stop codon appear in this A site of the ribosome. A site of the ribosome. மொழிபெயர்த்தலுடைய மூன்றாம் நிலை நிறைவடைதல் termination. ரிபோசோமின் ஏ இடத்தில் மூன்று நிறைவு குறியீடுகளில் ஏதாவது ஒன்று வரும் பொழுது புரத உற்பத்தி நிறைவடைகிறது. புரத உற்பத்தி நிறைவடைகிறது. Now come to this diagram. This is the termination stage. அப்போ ஏ சைட்டுக்கு
அதனுடைய நிறைவு குறியீடு, நிறைவு குறியீடு டெர்மினேஷன். When this the termination protein synthesis occurs, this the three stop codon appear at the A site. The stop codon varappam the moonru niraivu koorugalil niraivu kuriyidugalil edhaavadhu ondru A idathirku varum poludhu puratha urpatti nirkirathu. This is the A place of the ribosome. இது ரிபோசோமுடைய ஏ சைட்டு. இந்த ஏ சைட்டுக்கு நிறைவு குறியீடு ஸ்டாப் கோடான் ஏதாவது ஒன்று வரப்ப, விச் இஸ் த ஸ்டாப் கோடான், யுஏஏ, யுஜிஏ, யுஏஜி, திஸ் இஸ் த ஸ்டாப் கோடான். இந்த ஸ்டாப் கோடானில் ஏதாவது ஒன்று இந்த ஏ பிளேஸுக்கு வந்துருச்சுனாவே ஆட்டோமேட்டிக்லி இஸ் தய ஸ்டாப் தய ப்ரோட்டீன்ஸ் இந்த சீஸ். அப்போ நிறைவு குறியீடு ஏதாவது ஒன்று ஏ சைட்டுக்கு வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக எது ஸ்டாப் ஆகுது, த ப்ரோட்டீன் சிந்தசிஸ் கெட் த ஸ்டாப், ப்ரோட்டீன் சிந்தசிஸ் கெட் த ஸ்டாப். திஸ் இஸ் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் திஸ். அப்போ ப்ரோட்டீன் சிந்தசிஸ் வந்து நிறைவடைகிறது. நவ் கம் டு திஸ் த டயக்ராம், சாரி நவ் கம் டு த டாபிக். ஸோ அட் த சேம் டைம் the terminal codon, the signal, the action of the GTP, dependent releasing factor, which cleave the peptide chain from this the terminal tRNA releasing from this the transitional complex. Transitional complex. இறுதியாக GTP சார்ந்த விடுவிப்பு காரணி குறியீடு செயலூக்கப்படுத்துவதால் பாலிபெப்டைடு சங்கிலி உடைக்கப்பட்டு மொழிபெயர்ப்பு கூட்டமைப்பிலிருந்து கடத்தாரண்ய விடுவிக்கப்படுகிறது. மொழிபெயர்ப்பிலிருந்து கடத்தாரண்யே விடுவிக்கப்படுகிறது. Then the, which of the then the dissociated in the subunit also. இறுதியாக ரிபோசோம் கடத்தாரண்ய ரிபோசோமிலிருந்து விடுவிக்கப்பட்டவுடன் ரிபோசோம்கள் துணை அலகுகளும் பிரிகின்றன. ரிபோசோம்களினுடைய துணை அலகுகளும் பிரிகின்றன. Then finally released from the ribosome, the tRNA is the released from the ribosome. Then the ribosome also disassociated the subunit. அதுடைய இரண்டு துணை அலகுகளும் பிரிந்து விடுகின்றன. This is their termination. Now come to this diagram. This is the final stage. The final stages of their translation. அதாவது மொழிபெயர்ப்பு இறுதி நிலை. அதில் வந்து ஸ்டாப் கோடான், அந்த த்ரீ ஸ்டாப் கோடான் ஏ ஏ சைட்டுக்கு வந்தவுடனே நின்றும் சொல்லியிருக்கோம். த வென் த டிரான்ஸ்லேஷன் கெட் திஸ் தைய ஸ்டாப். தென் ஃபைன்லி வென் திஸ் தைய த பாலிபெப்டைட் செயின்ஸ் ஆல்சோ டிட்டாச்சு ஃப்ரம் த லார்ஜ் சப்யூனிட். அப்போ பாலிபெப்டைட் செயின்ஸும் லார்ஜ் சப்யூனிட்டாக இருக்கக்கூடிய ரிபோசோம்லேருந்து விடுபட்டுருது. டிஆர்என்ஏ ஆல்சோ ஹாவ் திஸ் த ரிலீஸ். அதில் இருக்கக்கூடிய டிஆர்என்ஏவும் ரிலீஸ் ஆகுது, பாலிபெப்டைட் செயின்ஸும் ரிலீஸ் ஆகுது. தென் ஃபைன்லி த வென் த அட்டாச்சு டூ சப்யூனிட் ஆஃப் ரிபோசோம், ரெண்டு ரிபோசோம்னுடைய ரெண்டு சப்யூனிட்டும் அட்டாச்மெண்ட் ஆகியிருந்த ரெண்டு சப்யூனிட்டும் அதுவும் தனித்தனியாக பிரிஞ்சிருது. ஸோ த ஃபைன்லி இஸ் த டிரான்ஸ்லேஷன் இஸ் த ஃபினிஷ். அப்போ இறுதியாக டிரான்ஸ்லேஷன் ஃபினிஷ் ஆகுது வித் தி ஹெல்ப் ஆஃப் திஸ் தைய GTP, the help of the GTP, the dependent releasing factor cleaved there, cleaves the polypeptide chain. இதற்கு GTP சார்ந்த விடுவிப்பு காரணி குறியீடு செயலூக்கப்படுகிறது. செயலூக்கப்படுவதால் பாலிபெப்டைட் செயின்ஸை டிஆர்என்ஏ மற்றும் அதனுடைய ரிபோசோம் ஸ்மால் சப்யூனிட் லார்ஜ் சப்யூனிட் திஸ் ஆர் ஆல் ஹாவ் த ஃபைனலி கெட் த டிட்டாச். Then finish in the finally finished their translation. மொழிபெயர்ப்பும் இறுதியாக முடிகிறது. This is their three steps of this their translations. Three steps of the translation. Now this class have the finish. The next class go to the next topic. Thank you.